எல்லாருக்கும் வணக்கங்க. பார்த்தோம் பைந்தோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல்ல பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்த யூஸ்ஃபுல்லான மெசேஜ் எல்லாத்தையும் உங்களுக்கும் ஷேர் பண்றோம். அதை நீங்களும் பாருங்க. பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்கு. அது என்னன்னா, பண வரவினை அதிகரிக்கும் திருப்பதி ஆலய மணி ஓசை. படிக்கிறேன் கேளுங்க. பணவரவினை அதிகரிக்கும் திருப்பதி ஆலய மணி ஓசை. மற்ற ஆலயங்களில் பூஜைகள் நடைபெறும் போது ஆலய மணி ஓசை எழுப்பப்படுவது போல திருமலை திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தில் பூஜையின் போது மணி ஓசை ஒலிப்பதில்லை. இது காலம் காலமாக நடைபெற்று கொண்டு வரும் ஒரு விஷயம். இதை பற்றி ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்திருக்க முடியும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்காது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தில் ஒலிக்கும் மணி ஓசைக்கு கண்டநாதம் என்று பெயர். திருமலை திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தின் மணி ஓசையான காண்டநாதத்தை கேட்பவருக்கு எப்பேற்பட்ட வியாதியும் தீரும் என்றும், இந்த மணி ஓசையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வந்தால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் அது தீர்ந்து செல்வ நிலையை அடைய உதவும் என்றும் சொல்கிறார்கள். திருமலை திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்தின் காண்டநாதம் உங்கள் வாழ்வில் வளங்களை வாரி வழங்கிட திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயில் மணி ஓசையின் ஆடியோ வடிவ காணொளி காட்சி இதோ. தீராத வியாதிகள் தீரவும், கடன்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகவும், இன்ப நினைவுகள் நிகழ்ச்சிகள் உங்களை சுற்றியும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நடக்க திருமலை திருப்பதி ஏழுமலையான் திருவருளால் நல்லதே நடக்கட்டும். திருமலை திருப்பதி ஏழுமலையான் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ நாராயணாய.